இன்றைக்கி ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கஸ்டமர் வீட்டில் ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணும்போது இன்வெர்ட்டரில் பீப் சவுண்ட் வந்து கேட்டுட்ருக்கு. இந்த மாதிரி பீப் சவுண்டு கேட்கும்போது இன்வெர்ட்டருக்கு வரக்கூடிய மெயின் சப்ளை நம்மளுக்கு ஆஃப் ஆகிடுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆஃப் பண்ணு. ஹீட்டர் சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணும்போது மெயின்ஸ் ஆனது ஆன் ஆகுது. ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணும்போது மெயின்ஸ் ஆனது ஆஃப் ஆகுது. இது மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நம்ம செக் பண்ண வேண்டியது, எந்த அப்ளையன்சஸில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதோ அதுக்கு வரக்கூடிய வோல்டேஜை நம்ம செக் பண்ணணும். நம்ம ஹீட்டர் ஆன் பண்ணுற டைமில் செக் பண்ணும்போது எபோவ் 290 மேலே நம்மளுக்கு வோல்டேஜ் வருது. நெக்ஸ்ட்டு டிபிக்கு வரக்கூடிய இன்புட் வோல்டேஜை செக் பண்ணோம். அதில் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் ஐசோலேட்டரோடைய அவுட்புட்டை செக் பண்ணும்போது நமக்கு இந்த இஷ்யூ வருது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 போல் ஐசோலேட்டரில் நியூட்ரல் கான்டாக்ட் வந்து சரியாக இல்லாமல் இருக்குது. இதுதான் வந்து பிரச்சனை. ஐசோலேட்டர் தான் நமக்கு ப்ராப்ளம். நியூட்ரலை நம்ம டேரெக்டாக கொடுத்து செக் பண்ணோம். இப்போ நமக்கு இந்த ப்ராப்ளம் வரலைங்க.